So before we start with the session, shall we do a fun activity? Show me a thumbs up if you all want to do a fun activity. Yes. Switch on your camera. Hi Kavino, we are very excited from the last session. We saw your great talents yesterday. Beautiful. Okay. Dear students, please switch on your camera. I know that all of you use your mobile phones and all of you use technology a lot. So here is a screen showing you the most popular social media applications. Let's see how many of you can guess them correctly. You can write it in the chat box so that we can see how many of you can guess it correctly. You can quickly write in the chat box whatever social media applications you know. Let's see. Facebook. Okay, we have our first answer. Facebook, Instagram, Facebook. Okay, Hema has written everything. All right. So all of you know about LinkedIn as well. That's surprising given it's a professional app. Okay. Seeing them, it feels, ma'am, that I am old only. Because I started using Facebook when I was in class 11 and these kids know about a lot of apps already. Okay, everyone is writing in their answers. Great. Okay. So all of you know a lot and they are going to give you a very hard time today, ma'am. Okay, kind of see that, yes. Alright, so we'll start with the session today. So today we are here for a fun coding activity session and we have organized this in association with your school. I hope all of you are logged in from your laptop or computer. Those of you who are logged in from your mobile, don't worry, we will share the recording with you. And those of you who are logged in from your laptop or computer can follow ma'am and do the activity side by side. Okay. Alright. So for students who have already attended the past three sessions from the past 3 days, know this creature that is visible on the screen. But for students who have joined us today and those who are new to the session, I would like to hear from them. What do you think this orange creature is? Is it a human? Is it a cartoon? What do you think this is? Robot. Yes, it's a robot, right? So robot is here to take today all the students inside this world of coding and he is very excited because this is the first time that he is seeing young kids as you enter into his world of coding. Otherwise he used to only see, you know, college going students and adults doing coding, but today he is here to take you all inside this world of coding. Alright, so today's session we will discuss about coding and its rising importance and then we will move on to do the fun activity along with ma'am and we will take all of your question answers in the end. So before we begin, can anybody tell me what's coding? What do you understand from coding? Anything that you understand. There is no right or wrong answer. Anything that you understand from coding. You can write it in the chat box. Building an executable computer program. Okay. Others, coding is making app. All right. Okay, we have a lot of answers. Computer language. Yes, correctly said. All of your answers are correct. So coding is a language that we use to interact with computers and then we use that language to give them instructions so that they do the desired activity. Okay, and we will do a short coding activity to understand more about it and to see what all we can do with coding. Okay, but before that we will watch a short video. Please let me know, okay, in the chat box if you could watch the video if it's audible. I'll just play it. Does your school teach the language of the future? Is it audible? Yes? It's audible. Yeah, okay, thank you. Does your teaching style help students develop critical, analytical, and coding skills? In the
the new economy, the workforce will not just communicate in English, Spanish or Hindi, it will communicate in code. And computer science will no longer remain an optional skill, it will become a basic skill. Wouldn't it be great if you could teach your students coding in a format that is structured and highly engaging? White Hat Junior has taught more than a million children with the world's first structured coding curriculum. Our kids have built more than 100,000 Play Store ready apps. Teaching young learners coding with White Hat Junior will enhance their creativity, logical thinking, and problem-solving abilities. Your students can become certified developers too. Join hands with White Hat Junior and give your school the edge in coding. Okay, so did you all enjoy the video? Yes, you can write it in the chat box. Okay, great. All right. Okay, is my screen visible? Yeah, thank you ma'am for confirming. Yes, so children, can you see these countries on your screen? South Korea, China, USA, you all of you can see, right? So in coding is not a new phenomenon that has come today. In countries like US, UK, Canada, South Korea, Israel and others, teaching coding in kids in primary and secondary schools is a mandatory thing. Okay, so there students learn how to code from an early age, and for some quite time now, a lot of technological innovations has come from these countries. Okay, keeping with the times, India has now mandated coding in its schools in the National Education Policy as per 2020. Okay, and now you can imagine how much more our students can do. So we can't wait to impart this technological knowledge to all of you, because all of you use technology a lot, right? Be it watching YouTube, be it using Instagram or WhatsApp, right? So we use a lot of technology. So we are the consumers of technology, but we don't want that you become only the consumers. We want that you become the creators of technology, okay? Because apart from having a technological knowledge, coding also improves your logical reasoning. Coding also helps you learn the art of persistence, because unlike your maths or science or any other subject, even if your maths and science book has a solution, right, when you are stuck in a particular problem, you go back to the solutions, you see the solution and you understand. But in coding, what happens if you're stuck in a particular code, okay, or a particular line, you can't proceed until and unless you have solved it. And who will help you solve it? Your own self. You will utilize your brain and you will solve it. So it teaches us not to give up. It teaches us how to solve a problem no matter how hard it is. It increases our logical reasoning skills. It increases our focus and concentration. So coding is a complete package. All right. Now I know that I have done a lot of talking, and I will pass on the session to Nandini ma'am, because I know all of you are very excited to start with the coding activity. So Nandini ma'am, over to you. I'll stop. Thank you so much. Yes. Thank you. Yes. Hello everyone. I'm very excited to be here today. So how are you all doing this morning? Ellaru breakfast saptingla illaya? Yes ma'am. Okay, very good. So yes, ready for coding? Shall we do some coding? Yes, ma'am. Yes, okay, super good. So, in the mari ungalku edavadhu questions irundha illa edavadhu badhil sollona, wait pannadinga, unmute panni ellarum avanga badhil sollalam. Okay, va? Yaarume wait panna vendiyad illa, edhu doubt kekkanumna, neenga padik unmute panni pesalam. Okay? Okay, ma'am. All right, superb. So first நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ண போறது ஒரு கேம் டிசைன் பண்ண போறோம். ஓகேவா? அது பண்றதுக்கு we are going to use Python. All right? For that we will be using an online editor
called as collab.research.google. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ் வந்து பைத்தான். நாங்கெல்லாம் படிக்கிறப்போ சி சி பிளஸ் பிளஸ் ஜாவான்னு எல்லாம் கஷ்டமானதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு நீங்க எல்லாம் வரப்போ ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ் வந்துச்சு. பைத்தான் இஸ் ஜஸ்ட் லைக் இங்கிலீஷ். ஓகேவா, நம்ம இங்கிலீஷ்ல எவ்வளவு ஃப்ளூயண்டா ஈஸியா பேசுறோம் இல்லையா, அதே மாதிரி கோடிங் ஈஸியா டைப் பண்ணிடலாம். ஓகே, ஸோ த மெயின் பர்பஸ் ஆஃப் பைத்தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இட் இஸ் வெரி வெரி அண்டர்ஸ்டாண்டபிள், ஈஸியா ரீட் பண்ணலாம். இப்ப ஈஸியா ரீட் பண்ண முடியுதுன்னா ஃபர்ஸ்ட் அது ஈஸியா டைப் பண்ண முடியணும் இல்லையா. So Python is very, very easy. Okay? So I'm going to share my screen with you all so that we can get into the activity. All right? So please, someone give me a confirmation whether you're able to see the screen or not. Okay? Right. Screen paaka mudiyuda ellarunaliyum? Yes, ma'am. Yes, ma'am. Okay. Wonderful. Yes, ma'am. Wonderful. So yaar yaarla en kuda same activity panna poringa? Ma'am. Ma'am. யாரெல்லாம் சேர்ந்து ஆக்டிவிட்டி பண்ண போறீங்க? ஓகே, ஆக்டிவிட்டி யாரெல்லாம் பண்ண போறீங்களோ அவங்களுக்கு நான் இப்போ சாட் பாக்ஸ்ல லிங்க் அனுப்புறேன். ஓகேவா? ஓகே மேம். ஓகே மேம். ஓகே மேம். சோ இந்த லிங்க் நீங்க இந்த லிங்க் இருக்கு பாத்தீங்களா, collab.research.google.com, அதுல போய் அங்க வந்து உங்க இமெயில் ஐடி வச்சு நீங்க லாகின் பண்ணனும். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? Yes, ma'am. ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. லாகின் பண்ண முடியல, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட கேட்கணும். ஓகே ma'am, லாகின் பண்ண முடியல ma'am. ஓகே, இப்போ நான் லிங்க் அனுப்பிச்சிருக்கேன், அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்க. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப லிங்க் கிளிக் பண்ணிட்டு நியூ நோட் புக்னு செலக்ட் பண்ணிருங்க. செலக்ட் பண்ணிட்டு இங்க ரைட் சைட் கார்னர்ல உங்க ஜிமெயில் அக்கௌண்ட், உங்க ப்ரொஃபைல் பிக்சர் இயணும். உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணுங்க. இங்க ரைட் சைட் கார்னர்ல உங்க ப்ரொஃபைல் பிக்சர் தெரியும். யாருக்காச்சும் ஏதாவது ப்ராப்ளம்? Yes, yes dear, சொல்லுங்க. Ma'am, one second, repeat ma'am. First, நான் உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த லிங்க கூகுள் க்ரோம் ஓபன் பண்ணி, ப்ரௌசர் ஓபன் பண்ணி அந்த லிங்க பேஸ்ட் பண்ணிருங்க. ஒரு நியூ டேப்ல பேஸ்ட் பண்ண உடனே ரைட் சைட்ல, ரைட் சைட் டாப் கார்னர்ல பாத்தீங்கன்னா உங்க ப்ரொஃபைல் பிக்சர் தெரியும். நீங்க ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கறது. நீங்க லாகின் ஆயிருந்தா மட்டும்தான் உங்களால கண்டினியூ பண்ண முடியும். அப்பதான் உங்களால உங்களோட ஆக்டிவிட்டி சேவ் பண்ண முடியும். பின்னாடி நீங்க இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாக்கணும் அப்படின்னா. புரியுதா? Yes ma'am. எல்லாரும் லாகின் பண்ணிட்டீங்களா? எனி டவுட்ஸ்? எனிபடி ஹேவிங் எனி ப்ராப்ளம் டியர்? ப்ளீஸ் லெட் மீ நோ. நோ ப்ராப்ளம் மேம். No problem? Start pannalama? Ma'am. Okay, wonderful. So, ippa next enna na, na vandu ungalku actual activity link kudukka poren. Okay, va? In the activity link, neenga thirumiyum click panni join pannanum adhula. Okay, va? First link edhukku kudutena, ungala login panna vekkiradhukku. Second link ippa kudukka poradhu activity link. So, ellarum the activity link new tab la open pannikonga. Please give me a confirmation once you're ready. Okay? Hello. In the link வச்சு நீங்க join பண்ண உடனே left top cornerல உங்களுக்கு இந்த இடத்துல copy to drive அப்படின ஒரு option கிடைக்கும். கிடைக்குதா? அத click பண்ணி எல்லாரும் அவங்கவங்க டிரைவ்ல ஒரு காப்பி சேவ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களால மாடிஃபை பண்ண முடியும். என் கூட சேர்ந்து கோடிங் பண்ணணும்னா நான் கொடுத்த காப்பி வச்சு நீங்க ஒரு காப்பி கிரியேட் பண்ணிக்கணும் உங்க அக்கவுண்ட்ல. சோ கிளிக் ஆன் காப்பி டு டிரைவ் டு மேக் யுவர் ஓன் காப்பி சோ தட் யூ வில் பி ஏபிள் டு மாடிஃபை இட். ஆல் ரைட். பேசுங்க
Now voice break ஆகுதுடா can you tell me again ma'am I cannot understand ma'am okay என்ன புரியல உங்களுக்கு எவ்வளவு தூரம் வரைக்கும் பண்ணிருக்கீங்க can you tell me how ma'am I can say in tamil எது வரைக்கும் பண்ணிருக்கீங்கனா அது சொல்லுங்க முதல்ல நீங்க ஃபர்ஸ்ட் லிங்க் வச்சு லாகின் பண்ணிட்டீங்களா லிங்க் வச்சு லாகின் பண்ணிட்டோம் ma'am அதுக்கு அப்புறம் தான் ma'am doubt அதுக்கு அப்புறம் okay shall we move ahead then Yes, ma'am. Yes, ma'am. Thank you. Ma'am, I have logged on in the first link which you have given. Okay. And good. Can you give me again the project link? Yes, it is there in the chat. I'm sending it again, dear. Okay. I'm sending the project link again. Now you open this project link, and then once you open it in a new tab, you will see an option copy to drive. Quickly click on that so that you will have your own copy. I got mine, ma'am. Okay, wonderful. Anyone else? Can two, three more people confirm so that ma'am, we can go ahead? Ma'am, just again asking the email ID. Can you exactly tell me how is it asking the email ID so that I can help you with when you open the second one or the first one? Ma'am, it's asking the old email ID which I have used, but. I will go. It's again asking the email ID first. I'm saying Tamil. Solluma, sollu. Tamil la sollalam. Adanalu Tamil teacher. It's okay. Go ahead. Ma'am, and the link la kudutha mari email ID kekkringa. Ama, first link la first neenga email ID kudutha login pananum. Okay va? Neenga login pannite adukapra na second link open panna da ungalaala activity panna mudiyum. Ipo yen login pannanum Gmail ID kekkringa. Thirumiya Gmail ID kekkuda. நீங்க கரெக்ட்டா லாகின் பண்ணிருக்க மாட்டீங்க சரியா பாருங்க ஃபர்ஸ்ட் லிங்க்ல ப்ராப்பரா டாப் ரைட் கார்னர்ல உங்க ஜிமெயில் அக்கவுண்ட் தெரியுதான்னு பாருங்க எஸ் மேம் இஸ் தேர் ஓகே ஓகே பட் லித்யா ரைட் லித்யா மைண்ட் ரீடர் கேம் உங்களுக்கு இல்லையா ஓபன் பண்ணப்ப எல்லாருக்கும் மைண்ட் ரீடர் கேம் தெரியுதா இல்லையா வந்திருச்சு மேம் எஸ் மேம் ஓகே ஓகே சக்திவேல் நீங்க உங்களுக்கு ஓபன் ஆன லிங்க ஷேர் பண்றீங்களா சட்ல சோ தட் லித்யா கேன் கெட் இட் ஓகே மேம் எஸ் சோ ஸ்டார்ட் பண்ணலாமா எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா ஓகே ஓகே சோ என் ஸ்கிரீன் மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு வெரி குட் ஓகே ஓகே பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட் சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா ஆல் ரைட் சோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ப்ளீஸ் try to answer more unmute பண்ணி answer பண்ணிட்டே இருந்தீங்கனா தான் this session interactive-ஆ இருக்கும் okay va so first question I think everyone will like this question யாரெல்லாம் online-ல shopping பண்ணுவீங்க amazon flipkart myntra shopping பண்ணிருக்கீங்களா yes no okay ஷாப்பிங் பண்ணிருக்கீங்கல்ல எல்லாருமே பண்ணுவோம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு ஷூஸ் வாங்குவோம் லேப்டாப் வாங்குறது வாட்ச் வாங்குறது கரெக்ட் ஸோ வி கீப் ஷாப்பிங் ஆன்லைன் அதுவும் இந்த கோவிட் டைம்ஸ்ல நம்ம வெளியே போகாம முக்காவாசி எல்லாமே ஆன்லைன் ஷாப்பிங் தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நீங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஆப்ல போனீங்கன்னா உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கும் ஸோ நீங்க ஒரு லேப்டாப் வந்தீங்கன்னா அதை விட பெட்டரான லேப்டாப்ஸ் காமிக்கும் ஒரு வாட்ச் வாங்கியிருந்தீங்கன்னா அதை விட பெட்டரான வாட்சஸ் காமிக்கும் ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெக்கமெண்டேஷன்ஸ் தனித்தனியா இருக்கும் இல்லையா அவங்கவுங்க ஷாப்பிங் லிஸ்ட் பொறுத்து ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும் எப்படி ஹவு இஸ் தி அப்ளிகேஷன் ஜெனரேட்டிங் தோஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஃபார் அஸ் எப்படி பண்ணுது ஸோ தேர் இஸ் அ லாஜிக் பிஹைண்ட் இட் கரெக்டா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி ரெக்கமெண்டேஷன் இருக்கும் இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா நான் நிறைய புக்ஸ் வாங்குவேன் அதனால நிறைய புக் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும் ஒருத்தங்க வாட்சஸ் ரெக்கமெண்டேஷன் இருக்கும் இன்னொருத்தவங்களுக்கு ஷூஸ் ரெக்கமெண்டேஷன் இருக்கும் ஸோ நீங்க என்ன ஷாப்பிங் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா வருது அப்போ கம்ப்யூட்டர் இஸ் ஜென்ரேட்டிங் சம் லாஜிக் பிஹைண்ட் சம் அல்காரிதம் இஸ் ஒர்க்கிங் தேர் ரைட் ஆக்சுவலி டு ஷோ யூ தோஸ் ரெக்கமெண்டேஷன் இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறது புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம ஒரு கேம் டிசைன் பண்ண போறோம் அதுதான் மைண்ட் ரீடர் கேம் ஓகேவா இந்த மைண்ட் ரீடர் கேம்ல தேர் ஆர் ஒன்லி டூ திங்ஸ் ரெண்டு இன்புட் நம்ம கொடுக்க போறோம் எய்தர் ஜீரோ ஆர் ஒன் நம்ம எல்லாம் பிளேயர்ஸ் ஓகே த அதர் பிளேயர் இஸ் அ கம்ப்யூட்டர் ஸோ நம்ம வந்து ஜீரோ இல்ல ஒன் இன்புட்டா கொடுக்கும் கம்ப்யூட்டரும் ப்ரிடிக்ட் பண்ணும் ஜீரோ இல்ல ஒன் நம்ம என்ன கொடுக்கறோம் அப்படிங்கறது ஓகேவா
சோ கம்ப்யூட்டர் ப்ரெடிக்ட் பண்றதும் நம்ம ப்ரெடிக்ட் பண்றது நம்ம கொடுக்கற இன்புட்டும் மேட்ச் ஆயிருச்சுன்னா கம்ப்யூட்டருக்கு ஒரு பாயிண்ட் மேட்ச் ஆகலைன்னா நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் ஓகே சோ ஹவ் ஆர் வி கோயிங் டு மேக் திஸ் ஒர்க் எந்த ப்ரோக்ராம் வேணாலும் எடுத்துக்கோங்க ப்ரோக்ராம் ஆப்ளிகேஷன் எனி ஆப் தட் யூ யூஸ் கேம்ஸ் எதை எடுத்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அல்காரிதம் இருக்கு அல்காரிதம் மீன்ஸ் செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஓகே சோ இந்த கேமோட அல்காரிதம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது இங்க எக்ஸ்பிளைன் ஆயிருக்கு சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கவுண்ட் ஜீரோ கவுண்ட் ஒன் சோ நம்ம யூசர்ஸ் எத்தனை தடவை ஜீரோ கொடுக்குறோங்கிறது ஒரு ஜார்ல கவுண்ட் இருக்கு எத்தனை தடவை ஒன் கொடுக்குறோங்கிறது இன்னொரு கவுண்ட் ஓகேவா சோ கம்ப்யூட்டர் என்ன பண்ணும்னா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும் நம்ம வந்து ஜீரோ ஜாஸ்தியா கொடுத்துருக்கோமா இல்ல ஒன் ஜாஸ்தியா கொடுத்துருக்கோமான்னு ஒன் ஜாஸ்தியா கொடுத்திருந்தா கம்ப்யூட்டரும் ஒன்னு ப்ரிடிக்ட் பண்ணும் ஜீரோ ஜாஸ்தியா கொடுத்திருந்தோம்னா கம்ப்யூட்டரும் ஜீரோன்னு ப்ரிடிக்ட் பண்ணும் இப்ப இன்னொரு கண்டிஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா ரெண்டுமே ஈக்குவலா இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்போ கம்ப்யூட்டர் ரேண்டமா ப்ரிடிக்ட் பண்ணும் ஜீரோ ஆர் ஒன் ஓகே சோ நவ் லெட்ஸ் ஸ்டார்ட் டிசைனிங் திஸ் கேம் ஆல் ரைட் So in order to design this game, there are two first things that we need to learn. First, நம்ம வந்து யூசர் கிட்ட இருந்து இன்புட் எப்படி வாங்குறது இப்ப நம்ம வந்து 01 னு என்டர் பண்ணோம் இல்லையா கேம்ல அப்ப கம்ப்யூட்டர்ல இருந்து எப்படி இன்புட் வாங்குறது அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ண போறோம் So if you see, first you need a variable for that. நம்ம கொடுக்கற இன்புட் எங்கேயாவது சேவ் பண்ணணும் இல்லையா அதுதான் இந்த வேரியபிள் யூசர் இன்புட் இஸ் ஈக்குவல் டு இன்புட் parenthesis அதுல வந்து நான் யூசருக்கு சொல்றேன் என்டர் எய்தர் ஜீரோ ஆர் ஒன் ஓகே நான் என்ன சொல்றேன் இன்புட் வாங்குறேன் யூசர் கிட்ட இருந்து வாங்கி அதை பிரிண்ட் பண்ண போறேன் இப்போ சோ பிரிண்ட் யூசர் இன்புட் என்ன இன்புட் நம்ம டைப் பண்றோமோ அதை அப்படியே பிரிண்ட் பண்ண போறேன் ஓகேவா ஐ ஹோப் யூ ஆர் நாட் ஹேவிங் எனி டவுட்ஸ் நான் வந்து கண்டினியூஸா அப்படியே ஒன்னொன்னா மெதுவா சொல்லித்தர போறேன் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உடனே அன்மியூட் பண்ணி நீங்க டவுட் கேட்கலாம் இல்ல சாட்ல கூட டைப் பண்ணலாம் ஓகேவா சோ you can start typing that one no you don't have to type this I will tell you what you have to type okay so first we are learning how to take the user input okayவா user input is equal to input and inputல நீங்க வந்து யூசர்க்கு என்ன சொல்ல போறீங்க 0 இல்ல 1 enter பண்ணுங்க அப்படிங்கற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறீங்க அப்புறம் வர இன்புட்டை பிரிண்ட் பண்ணி காமிக்கிறீங்க ஓகேவா சோ இது எப்படி ரன் ஆகுதுன்னு இப்ப பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க இந்த இடத்துல காமிக்குது எய்தர் என்டர் எய்தர் பர் ஒன்னு நான் ஜீரோ என்டர் பண்றேன் ஜீரோவும் எனக்கு பிரிண்ட் பண்ணி காமிச்சிருச்சு ஓகே நவ் வாட் வி ஆர் கோயிங் டு டூ இஸ் இந்த கேமுக்கு தேவையான வேரியபிள்ஸ் எல்லாம் நம்ம கிரியேட் பண்ணணும் இதெல்லாம் தான் நீங்க என் கூட கிரியேட் பண்ணணும் உங்க சைட்ல பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஆக்ஷன் இருக்கும் ஃபர்ஸ்ட் எவ்வளவு தடவை ஜீரோ என்டர் பண்றோம் எவ்வளவு தடவை ஒன் என்டர் பண்றோம் கவுண்ட் வைக்கிறதுக்கு ரெண்டு வேரியபிள் வேணும் கம்ப்யூட்டர் ஸ்கோர் பிளேயர் ஸ்கோர் இது ரெண்டையும் ட்ராக் பண்றதுக்கு இன்னும் ரெண்டு வேரியபிள் வேணும் சோ நவ் வி ஆர் கோயிங் டு கிரியேட் ஃபோர் வேரியபிள்ஸ் ஹியர் எல்லாத்துக்கும் இனிஷியலா ஜீரோன்னு கொடுத்துடலாம் சோ கவுண்ட் ஜீரோ பாத்தீங்கன்னா இனிஷியலா ஜீரோ எத்தனை ஜீரோ என்டர் பண்ணிருக்கோம் இப்ப வரைக்கும் எதுவுமே பண்ணல சோ கவுண்ட் ஜீரோ ஜீரோ நெக்ஸ்ட் கவுண்ட் ஒன் அதுவும் ஜீரோ நெக்ஸ்ட் பிளேயர் ஸ்கோர் ஜீரோ அப்புறம் ஃபைனலா கம்ப்யூட்டர் ஸ்கோர் ஜீரோ சோ எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் இந்த நாலு வேரியபிள்ஸ் கிரியேட் பண்ணிக்கோங்க உங்க சைட் ஓகேவா நாலு வேரியபிள் எது எதுக்கு வேணும் கவுண்ட் ஜீரோ எத்தனை தடவை டைப் பண்ணிருக்கோம் ஒன் எத்தனை தடவை டைப் பண்ணிருக்கோம் கிளியர் ஸ்கோர் எவ்வளோ கம்ப்யூட்டர் ஸ்கோர் எவ்வளோ இதெல்லாம் ட்ராக் பண்றதுக்காக நாலு வேரியபிள் நாலு வேரியபிளுமே ஜீரோக்கு வச்சாச்சு ஓகே கேன் ஐ மூவ் அஹெட் எஸ் மேம் எல்லாரும் அவங்க சைட் பண்ணியாச்சா ஷல் வி எஸ் யூ கேன் ஈவன் டாப் இட் ஆன் தி சாட் இஃப் யூ கான்ட் யூ நோ அன்மியூட் யுவர் செல்ஃப் சோ தட் ஐ வில் பி ஏபிள் டு மூவ் அஹெட் வெயிட் மேம் Okay, okay. So four variables we require, okay? Is it done, dear? Yes, ma'am. Okay, great. So இப்ப நம்ம four variables create பண்ணிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்டையர் ப்ரோக்ராம சின்ன சின்ன மாடியூலா பிரிச்சுக்க போறோம் எப்பவுமே ஒரு ப்ரோக்ராம் இல்ல ஒரு ப்ராப்ளம் உங்ககிட்ட கொடுத்தா டூ திங்ஸ் யூ ஹவ் டு டூ ஃபர்ஸ்ட் யூ ஹவ் டு அனலைஸ் அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு அனலைஸ் பண்ணணும்
அது பண்ணதுக்கு அப்புறம் அந்த ப்ராப்ளமை ஸ்மால் ஸ்மால் ப்ராப்ளம்ஸா டிவைட் பண்ணிரணும் யூ ஹேவ் டு டீகம்போஸ் இட் இன்டு ஸ்மாலர் ப்ராப்ளம்ஸ் ஒன்லி தென் யூ வில் பி ஏபிள் டு டு இட் ஈஸிலி ஓகேவா அதனால இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா நம்ம கேம் டீகம்போஸ் பண்ணிருக்கோம் அதுல ஃபர்ஸ்ட் பார்ட் இஸ் ப்ரிடிக்ஷன் வேர் த கம்ப்யூட்டர் வில் ப்ரிடிக்ட் வெதர் வி ஹவ் கெஸ்ட் ஜீரோ ஆர் ஒன் நம்ம ஜீரோ டைப் பண்ணிருக்கோமா இல்ல ஒன் டைப் பண்ணிருக்கோமான்னு கம்ப்யூட்டர் முதல்ல ப்ரிடிக்ட் பண்ணணும் இல்லையா சோ அந்த ப்ரிடிக்ஷன் ஃபங்க்ஷனை ஃபர்ஸ்ட் இப்ப டிஃபைன் பண்ண போறோம் நம்ம கம்ப்யூட்டர் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுது ரெண்டு வேல்யூவும் கம்பேர் பண்ணுது ஜீரோ ஸ்டோர் பண்ணிருக்கோம் ஒன்னு ஸ்டோர் பண்ணிருக்கோம் எத்தனை ஜீரோ எத்தனை ஒன்னுங்கிறத கம்பேர் பண்ணுது ஜீரோ ஜாஸ்தியா இருந்தா கம்ப்யூட்டர் ஜீரோன்னு ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்குது நமக்கு ஒன் ஜாஸ்தியா இருந்தா ஒன் ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்குது இப் போத் ஆர் ஈக்குவல் இட் இஸ் கோயிங் டு கிவ் அஸ் அ ரேண்டம் நம்பர் ஓகே So, in the prediction function, we can define it quickly, okay? So, we are going to define a function. So, definition, D-E-F, and the function is called prediction, okay? So, whenever you say something is a function, in the set of parentheses, in the round bracket, okay? Prediction function, colon, you have to press enter. சோ என்னெல்லாம் இந்த ஃபங்க்ஷன் ப்ரிடிக்ஷனுக்குள்ள வருமோ அதையெல்லாம் ஒரு ஸ்டெப் உள்ள தள்ளி எழுதணும் இன்டென்ட் பண்ணி எழுதணும் ஓகேவா சோ இதுல வந்து நம்ம ரெண்டு வேரியபிள்ஸ் இருக்கு இல்லையா இது கவுண்ட் ஜீரோ கவுண்ட் ஒன் சோ இஃப் கவுண்ட் ஜீரோ இஸ் கிரேட்டர் தேன் கவுண்ட் ஒன் அப்ப என்ன அர்த்தம் கவுண்ட் ஜீரோ ஜாஸ்தியா இருக்குன்னா ஜீரோ தான் நம்ம கம்ப்யூட்டர் ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்கும் சோ ரிட்டர்ன் ஜீரோ ஓகே இல்ல எலிஃப் எலிஃப்னா எல்ஸ் இஃப் நம்ம இப்ப கத்து போட்டுட்டு இருக்கிறது வந்து இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் கண்டிஷன் ஓகேவா இஃப் இஃப் திஸ் இஸ் த கண்டிஷன் தென் திஸ் இஸ் தி ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இப்போ மழை எப்படி வரும் அப்படின்னு சொல்லுவீங்க மோடமா இருந்தா மழை வரும் இல்லையா சோ இஃப் இட் இஸ் கிளவுடி இட்ஸ் கோயிங் டு ரெயின் சிமிலர்லி இஃப் கவுண்ட் ஜீரோ இஸ் கிரேட்டர் தென் கவுண்ட் ஒன் தென் யூ ஹாவ் டு ரிட்டர்ன் ஜீரோ எல்ஸ் இஃப் இல்லைன்னா If count 1 is greater than count 0, அப்பனா 0 தான் return பண்ணனும். கரெக்ட்டா கம்ப்யூட்டர் வந்து 0 1 predict பண்ணி கொடுக்கும் இந்த டைம். 0 பெருசா இருந்தா 0 return பண்ணனும். 1 பெருசா இருந்தா 1 return பண்ணனும். ஓகேவா? இப்போ இது எதுமே இல்ல. அப்படினா என்ன அர்த்தம்? ரெண்டுமே ஈக்குவலா இருக்குன்னு அர்த்தம். கரெக்ட்டா? அப்ப இந்த சமயத்துல it has to give us a random number. அப்ப random யூஸ் பண்றதுக்கு ஒரு பேக்கேஜ் தேவை. ஓகே? So we have to import random first. Random gra package modala import pannite adukapram we have to do return random dot rand int of 0, 1. Okay? First random package la irundhu inda 0, 1 la irundhu edho oru value ku eduthu kudukanum. Okay va? அதனாலதான் நம்ம வந்து ரேண்டம் இன்னிட்டும் கொடுத்துருக்கோம் ஆல் ரைட் எனி டவுட் சோ ஃபார் யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா நோ மேம் நோ சோ இந்த ரேண்ட் இன்னிட்டுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா மேம் எஸ் மேம் ஓகே ஓகே பெர்ஃபெக்ட் சோ நம்ம இப்ப இத ரன் பண்ணி பார்க்கலாமா எப்பவுமே ஒரு செக்ஷன் ஆஃப் கோட் எழுதின உடனே அத ரன் பண்ணி பார்க்கணும் ஓகே So I'm going to call this function prediction. இது வந்து function definition. இங்க என்ன பண்ணிருக்கோமோ இது function definition. அந்த function-அ call பண்றது இது வந்து function call. Okay? So now if I run, first நம்ம இது run பண்ணிருக்கணும். இது ஒரு தடவை run பண்ணிருந்தாதான் இந்த variables initialize ஆகும். அதுக்கப்புறமா next வந்து இத run பண்ணனும். Okay? Spelling mistake. Sorry. Yes. இப்ப ரன் பண்ணீங்கன்னா பாத்தீங்களா ரேண்டமா 1 பிரிடிக் பண்ணிருக்கு ஏன் நம்ம கிட்ட 0 குடுக்கல 1 குடுக்கல நம்ம கரெக்ட்டா சோ 1 பிரிடிக் பண்ணிருக்கு இப்ப நான் திரும்பி ஒரு ரன் பண்றேன் இந்த டைம் பாத்தீங்கன்னா 0 பிரிடிக் பண்ணிருக்கு புரிஞ்சுதா உங்களுக்கு someone named BTS army you have not understood புரியலையா என்ன புரியலன்னு கேட்டாதான் எனக்கு தெரியும் கண்ணா so that I can clarify shall we move ahead No doubt. Okay, okay, okay. Shall we move ahead? Is this part done? Yes, okay, great. All right. So, இப்ப நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி
காம்ப்ளெக்ஸ் ப்ரோக்ராம சின்ன சின்ன மாடியூலா பிரிக்க போறோம் இல்லையா. அதுல ஃபர்ஸ்ட் மாடியூல் முடிஞ்சது, ஃபர்ஸ்ட் செக்ஷன் கம்ப்யூட்டர் ப்ரிடிக்ட் பண்றது. இப்போ செகண்ட் செக்ஷன் என்னன்னா, நம்ம ஒரு இன்புட் கொடுப்போம் இல்லையா, அந்த இன்புட்டை கவுண்ட் வச்சுக்கணும். இப்ப நான் ஒரு தடவை ஜீரோ கொடுத்துட்டேன், செகண்ட் டைம் திரும்பி ஜீரோ கொடுக்குறேன்னா என்னோட ஜீரோ வேல்யூ வந்து டூ ஆயிடணும். கவுண்ட் ஜீரோ வேல்யூ டூ ஆகணும். The count should get updated, இல்லையா. So, if a player input 0, na, count 0 will increase. Pannu. Player input 1, na, count 1 will increase. Pannu, illaya? So, adukku ipo oru function nama ezhudanum. Okay, va? So, the next function is update counts. Adhe mari definition, update counts. In the update counts, edha vachu nama increase, edha increase pandrom? Player input enna kudukuraangalo adha vachu dhaan increase pandrom. அப்ப இங்க கிளியர் இன்புட்டை வந்து ஆர்குமெண்டா நம்ம ரிசீவ் பண்ணுவோம். ஓகேவா, கிளியர் என்ன இன்புட் கொடுக்குறாங்களோ அதை வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு கொடுத்து இந்த ஃபங்க்ஷன் வந்து வேல்யூவை அப்டேட் பண்ணும். ஓகேவா. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, நம்ம கவுண்ட் ஜீரோ கவுண்ட் ஒன் டாப்ல கிரியேட் பண்ணும், பட் வி ஆர் ட்ரைங் டு மாடிஃபை சம்வேர் எல்ஸ். ஸோ ஹியர் கம்ஸ் அ கான்செப்ட் ஆஃப் லோக்கல் வேரியபிள் அண்ட் குளோபல் வேரியபிள். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, உங்க எல்லாருக்கிட்டும் ஸ்கூல் ஐடி கார்டும் இருக்கு, ஆதார் கார்டும் இருக்கு இல்லையா. இப்ப ஸ்கூல் ஐடி கார்டு எங்க வேலிட், உங்க ஸ்கூலுக்குள்ள மட்டும்தான் வேலிட். நீங்க ஏதாவது எங்கேயாவது வெளியே போறீங்க, வரீங்க, கேன்டீன் போறீங்க, எங்கேயாவது போறீங்கன்னா, ஏன் கிளாஸ்ல எல்லாம் ஐடி கார்டு காமிங்க அப்படின்னா, உங்க ஸ்கூல் ஐடி கார்டு காமிப்பீங்க. ஆனா ஸ்கூலை விட்டு வெளியே வந்தா யுவர் ஐடி கார்டு இஸ் நாட் தட் வேலிட். ஏதாவது ப்ரூஃபுக்கு வைக்கணும்னா என்ன வைப்பீங்க, ஆதார் கார்டு. ஸோ யுவர் ஐடி கார்டு இஸ் லோக்கலைஸ்ட் டு யுவர் ஸ்கூல், தட் இஸ் அ லோக்கல் வேரியபிள். Whereas your Aadhaar card is globalized variable. Abdina, you can use it in the entire country. Okay? Purindhudha andha local variable, global variable ingirudhu? So, inge paathingna, namma count 0, count 1 vandhu global variable a vetschirundha tha, namma program le enga venali use panna muriyum. So, for that, you have to type global count 0, comma, count 1. அப்பதான் வந்து நம்ம அந்த குளோபல் வேரியபிளை எங்க வேணாலும் யூஸ் பண்ணி மாடிஃபை பண்ண முடியும். ஓகே. சோ நெக்ஸ்ட் வாட் வி நீட் டு டு இஸ் வி நீட் டு செக் கிளியர் இன்புட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இஃப் திரும்பி ஸ்டேட்மெண்ட் கிளியர் இன்புட் இஸ் ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா, கிளியர் இன்புட் ஜீரோவா இருந்தா என்ன பண்ணணும், கவுண்ட் ஜீரோ வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ கவுண்ட் ஜீரோ இஸ் ஈக்குவல் டு கவுண்ட் ஜீரோ பிளஸ் ஒன். ஓகே, இல்ல கவுண்ட் ஜீரோ இல்ல அப்படின்னா எல்ஸ் மட்டும் தான். எல்ஸ்க்கு எப்பவுமே கண்டிஷன் கொடுக்க மாட்டோம். எல்ஸ் இஃப் இருந்தா, எல்எஃப்ஆ இருந்தா மட்டும்தான் கண்டிஷன் கொடுப்போம். இப்ப கிளியர் இன்புட் ஜீரோவா இல்லைன்னா என்ன இருக்க வாய்ப்பு இருக்கு, ஒன்னா மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ த நெக்ஸ்ட் ஒன் இஸ் யூ வில் இன்க்ரீஸ் கவுண்ட் ஒன் வேல்யூ. ஸோ கவுண்ட் ஒன் இஸ் ஈக்குவல் டு கவுண்ட் ஒன் பிளஸ் ஒன். புரிஞ்சுதா, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இதுல உங்களுக்கு? நோ. ஓகே, நம்ம இப்ப வந்து இதை பிரிண்ட் பண்ணி பாக்கலாம், கவுண்ட் வந்து ப்ராப்பரா இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கறது. எப்படி பிரிண்ட் பண்ணி பார்ப்போம், பிரிண்ட் கவுண்ட் ஜீரோ, ஒரு காமா கொடுத்துட்டா அந்த கவுண்ட் ஜீரோ வேரியபிள் போட்டுக்கலாம். ஓகே, நம்ம வந்து இதை வந்து இப்ப பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம், வேலை செய்யுதா இல்லையா அப்படிங்கிறது. ஓகே, இப்ப வந்து அப்டேட் கவுண்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து கவுண்ட் ஜீரோ கவுண்ட் வேல்யூ கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் இதை ரன் பண்ணி வச்சுக்கலாம். ரன் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் இப்ப நான் அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணணும், அப்டேட் கவுண்ட்ஸ். இப்ப பிளேயர் இன்புட் கொடுக்கணும் இல்லையா, சப்போஸ் நான் ஜீரோ கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு தடவை ஜீரோ கொடுக்குறேன், திரும்பியும் ரெண்டாவது தடவையும் ஜீரோ கொடுக்குறேன், தேர்ட் டைம் வந்து ஒன் கொடுக்குறேன். ஸோ நமக்கு ரன் ஆகி வரும்போது என்ன வரணும் அப்படின்னா, வி ஹாவ் டு கெட் டூ ஃபார் கவுண்ட் ஜீரோ அண்ட் ஒன் ஃபார் கவுண்ட் ஒன், கரெக்டா. ஸோ பாத்தீங்கன்னா கவுண்ட் ஜீரோ ஃபர்ஸ்ட் டைம் ஒன்னா இருக்கு, கவுண்ட் ஜீரோ செகண்ட் டைம் டூவா இருக்கு, தேர்ட் டைம் பாத்தீங்கன்னா கவுண்ட் ஜீரோ டூவா தான் இருக்கு, கவுண்ட் ஒன் வந்து ஒன் ஆயிருக்கு. புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எண்ட்ல அப்டேட் கவுண்ட்ஸ் ஃபங்க்ஷனை கால் பண்ணுங்க, மல்டிபிள் வேல்யூஸ் கொடுத்து பாருங்க. இப்ப இது வந்து இத்தனை தடவை ஏன் பிரிண்ட் ஆயிருக்குன்னா,
இந்த ரெண்டு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளேயே கொடுத்துருக்கேன். யூ சி இட் இஸ் இன்டெண்டட் ஒன் ஸ்டெப் இன்சைட் அண்ட் ஐம் காலிங் தட் ஃபங்க்ஷன் த்ரீ டைம்ஸ். ஸோ இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸும் த்ரீ டைம்ஸ் ரன் ஆகுது. இஃப் யூ டோன்ட் வாண்ட் தட் டு ஹேப்பன் இதை வெளியே ஒரு தடவை போட்டுட்டா போதும். நவ் இஃப் ஐ ரன் இட் அகேன் ஃபைனலா ஒரு தடவை மட்டும் வரும் உங்களுக்கு. ஓகே ஸோ பாத்தீங்கன்னா எவ்ரி டைம் பாத்தீங்கன்னா வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஓகேவா கவுண்ட் ஜீரோ வேல்யூ கவுண்ட் ஒன் வேல்யூ ஏன்னா ஏற்கனவே டூ இருந்தது திரும்பியும் டூ ஃபோர் நவ் இட்ஸ் ஃபைவ் நவ். ஓகே எனி டவுட் சோ ஃபார்? நோ மேம். நோ ஓகே ஸோ நம்ம ரெண்டு செக்ஷன் இன் விச் வே திஸ் ஹெல்ப் அஸ் மேம் இட் இஸ் கொலாப்சிங் மீ அ லிட்டில் பிட். ஓகே சி இந்த என்டையர் ப்ரோக்ராம நம்ம சின்ன சின்னதா பிரிச்சு பிரிச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் ப்ரிடிக்ட் பண்றது அது முடிஞ்சது. அடுத்தது நம்ம யூசர் இன்புட் கொடுத்துட்டே இருப்போம் இல்லையா அதை அப்டேட் பண்ணணும். ஏன்னா கம்ப்யூட்டர் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணும் நம்ம கொடுக்குற இன்புட்டை கம்பேர் பண்ணி தான் ப்ரிடிக்ட் பண்ணும். ஸோ திஸ் ஃபங்க்ஷன் இஸ் டு அப்டேட் த கவுண்ட். இஃப் யூ டோன்ட் வாண்ட் டு டூ திஸ் பார்ட் யூ கேன் ஸ்கிப் பட் யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் ஹவ் அப்டேட் கவுண்ட் இஸ் ஒர்க்கிங். டஸ் தட் ஆன்சர் யுவர் க்வெஸ்சன் டியர்? எஸ் மேம். ஓகே வண்டர்ஃபுல். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்ட் தேர்ட் பார்ட் என்னன்னா நெக்ஸ்ட் கிளியர் வந்து இப்போ கம்பேர் கம்ப்யூட்டர் வந்து கம்பேர் பண்ணும். நம்ம இன்புட் கொடுத்துட்டோம் கம்ப்யூட்டர் ப்ரெடிக்டும் பண்ணிருச்சு. இப்போ கம்ப்யூட்டர் ப்ரெடிக்ட் பண்ணதும் நம்ம இன்புட் கொடுத்ததும் மேட்ச் ஆனா கிளியருக்கு ஒரு ஸ்கோர் அப்டேட் ஆகணும். இல்லை மேட்ச் ஆகலன்னா கம்ப்யூட்டர் ஸ்கோர் அப்டேட் ஆகும். கரெக்டா? ஸோ வி ஹேவ் டு கெட் டு தட் பார்ட் நவ். So here again we are giving count 0 0, count 1 0, player score, computer score is all 0. First nam enna pannanum predict panna vekkanum computer. So predict is equal to and the prediction function call pannanum nam. Okay, prediction function call pannite next user kitta irundhu input vaangi nam update pannanum count 0 oda count 1 oda count. ஸோ அதுக்கு நான் டைரெக்டா யூசரோட இன்புட் வாங்காமல் டைரெக்டா வேல்யூ கொடுக்குறேன். அட் தி எண்ட் வீ கேன் டூ தட். ஓகே அப்டேட் கவுண்ட்ஸ்ல நான் ஜீரோன்னு கொடுக்குறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு ஜீரோவை இன்புட்டா கொடுக்குறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? வி ஹாவ் டு கெட் த வேல்யூ ரைட். சி வி ஹாவ் காட் த ப்ரிடிக்ஷன் வி ஹாவ் கிவன் இட் டு அப்டேட் கவுண்ட்ஸ் எஸ் ஸோ நவ் வி ஹாவ் டு செக் வெதர் தே போத் ஆர் ஈக்குவல் ஆர் நாட். ஆல் ரைட் ஸோ ஹியர் வி வில் டைப் த கண்டிஷன் டெஸ்ட் அண்ட் this update score. So update score ku rendu input. Okay, my voice is grainy. Can everyone hear me clearly? Yes, hello. Yes ma'am, I can hear you. Okay so now we are going to update the score. All right, in order to update the score we need two things. One predicted value enna user input enna. So two arguments, predicted comma user input. Okay, so we're going to use this both and check whether the player score and the computer score, who is going to get a score. Again, anga count 0, count 1, eppadi nama global pannamo, adhe mari inga player score yum computer score yum global pannanum. Player score, comma, computer score. Rendukkum global panniyaachu. Next, enna pannanum? Ippa rendu equal and compare pannanum. Again, we have to use an if statement. If predicted is equal to user input irundhathu if it's equal appadina enna aachu computer correct ah guess pannirchu nu artham appo computer ku score kuduthiranum. So computer score is equal to computer score plus 1. else ipo ad match agala appadina enna artham player ku score kedaikudhu nu artham. So player score is equal to player score plus 1. Okay, any doubts so far? No ma'am. No, so this is done. Okay, if I do run panirla ipo now let's go and test. Predict panitom, prediction call paniyaachu, update count kudutaachu. Next update score, update score la predict value yum nam user input edhu kuduthirukom 0 kuduthirukoma adanal 0 pass pannalam. Okay va? இந்த இடத்துல ஃபைனலா வேணா பிரிண்ட் பண்ணி பார்த்தரலாம் கிளியர் ஸ்கோரியும் கம்ப்யூட்டர் ஸ்கோரியும். சோ பிரிண்ட் கிளியர் ஸ்கோர் பிரிண்ட் கம்ப்யூட்டர் ஸ்கோர். ஓகே
ஓகேவா இப்போ வந்து இங்க ஒரு ஃபர்ஸ்ட் வேல்யூ கொடுத்து பார்க்கலாம் அப்டேட் ஸ்கோர் கால் பண்ணியாச்சு இப்போ ரன் பண்ணா நமக்கு அவுட்புட் கிடைக்கணும் சோ பாத்தீங்கன்னா இங்க வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் பிரெடிக்ட் பண்ணுது அதுக்கப்புறம் நம்ம ஜீரோ வேல்யூ கொடுக்குறோம் ஸ்கோர் அப்டேட் ஆகுது ஓகேவா ஸ்கோர் அப்டேட் ஆகி நமக்கு அவுட்புட் வந்துருது எனி டவுட் பிளேயர் ஸ்கோர் ஜீரோ கம்ப்யூட்டர் ஸ்கோரும் ஜீரோ எனி டவுட் சோ ஃபார் டியர் No, ma'am. Ma'am. Yes, yes. What is the doubt? Doubt is in the killing, Kanna? Yark me in the doubt, Ulya? Doubt, lay, ma'am. Okay, okay. So now finally we've come to the gameplay function. Okay, va? If a gameplay function end and pathing, na? இந்த ப்ரெடிக்ஷன் ரன்னிங் எல்லாம் நடக்குது இல்லையா இது ஒரு தடவை நடக்காது வி வாண்டட் டு ஹேப்பன் அகைன் அண்ட் அகைன் லைக் ஸ்கோர் யாரா ஒருத்தங்க வந்து 20 ஸ்கோர் எடுத்தாதான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வைக்கணும் இல்லையா நம்ம ஸோ அந்த கேம் பிளே திரும்பியும் திரும்பியும் நடக்கிறதுக்காக வி ஹாவ் டு டிஃபைன் அ கேம் பிளேயர் ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் யூசர்ட்ட இருந்து இன்புட் வாங்கணும் வாங்கின இன்புட்டை இன்டீஜரா கன்வெர்ட் பண்ணணும் இன்டீஜரா கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஜீரோ வேல்யூ ஒன் வேல்யூ அப்டேட் பண்ணணும் ஓகே அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி யாரோ ஒருத்தவங்களுக்கு ஸ்கோர் கொடுக்கணும் அகேன் தி ப்ரெடிக்ஷன் ஹாஸ் டு டேக் பிளேஸ் ஸோ இட்ஸ் லைக் அ லூப் இட் ஹாஸ் டு ஹேப்பன் அகேன் அண்ட் அகேன் அன்டில் எய்தர் ஒன் ஆஃப் தெம் கெட் அ ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் ஸோ நம்ம எவ்வளோ பாயிண்ட்ஸ் வச்சுக்கலாம் 10, 15, 20, 50, எவ்வளோ பாயிண்ட்ஸ் வச்சுக்கலாம் யாரோ ஒருத்தவங்க சொல்லுங்க வென் ஷுட் த கேம் எண்ட் ஹவு மச் ஷுட் பி த மினிமம் பாயிண்ட் டு ஸ்டார்ட் யூ நோ வின் த கேம் 50 ஓகே 50 ஆர் 15 50 okay wonderful so here we come to definition gameplay all right inga pathina valid entries appdin rendu kuduthirukom valid entries na the user should be allowed to enter only 0 or 1 adha thandi nama kudukka koodadhu illaya so usually input pandranglo adha vandu idoda check pannuvom 0 1 ku match a irundha mattum we will go to the next step or else we won't we will tell them to do it again okay So in the game playங்கிறது நான் சொன்ன மாதிரி it has to happen again and again இல்லையா அதுக்கு நம்ம ஒரு லூப் யூஸ் பண்றோம் இங்க வைல் லூப் ஆல் ரைட் வைல் ட்ரூ எப்ப வரைக்கும் ட்ரூன்னு இருக்கும் அப்ப வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும் லூப் will keep running again and again okay until 50 ஸ்கோர் வந்த உடனே நம்ம பிரேக்னு கொடுத்துருவோம் பிரேக் கொடுத்தா என்ன ஆயிரும் லூப் பிரேக் ஆயிரும் லூப்பை விட்டு வெளியே வந்துடும் ஓகேவா ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா கெட் த ப்ரிடிக்டட் வேல்யூ ஸோ ப்ரிடிக்டட்னு ஒரு வேரியபிள்ல நம்ம ப்ரிடிக்ஷன் ஃபங்க்ஷனை கால் பண்ணலாம் ஓகேவா ஸோ அது போய் கொண்டு வந்துடும் நெக்ஸ்ட் யூ ஹாவ் டு டேக் தி இன்புட் ஃப்ரம் தி பிளேயர் ஆல் ரைட் ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் பிளேயர் இன்புட்னு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணி அதுல யூசர் கிட்ட இருந்து இன்புட் வாங்கலாம் ப்ளீஸ் என்டர் 1 or 0 அப்படின்னு ஓகேவா வாங்கின உடனே அடுத்தது என்ன ஆகுது While clear input not in valid entries. அது செக் பண்ணது valid entriesல இருக்கா இல்லையான்னு நாட் இன் அப் இல்லைன்னா என்ன நடக்கணும் இன்வேலிட் இன்புட்னு பிரிண்ட் ஆகும் பிரிண்ட் ஆன உடனே இட் வில் ஆஸ்க் த யூசர் டு என்டர் தி இன்புட் அகேன் ஓகேவா வந்த உடனே யூசர் என்டர் பண்ண இன்புட்டை ஒரு இன்டீஜர் வேல்யூவா மாத்தணும் ஸோ இன்டீஜர் வேல்யூவா மாத்தி என்ன பண்ண போறோம் அதுலயே திரும்பியும் ஸ்டோர் பண்ண போறோம் ஸோ கிளியர் இன்புட் இஸ் ஈக்குவல் டு int of again clear input okay so integer ah maatiyaachu ipo maatnadukku appuram enna pannanum clear input kuduttaanga na 0 illa 1 type panten type panna udane next enoda count 0 count 1 value update pannanum illaya so update count adukku clear input ah argument ah pass pannanum nama enna clear input kuduthirukomo adu adu mudinja udane next enna pannanum na nama player score calculate pannanum ஸோ அப்டேட் ஸ்கோர் ஸ்கோருக்கு ரெண்டு பாஸ் பண்ணணும் ஒன்னு வந்து என்ன ப்ரிடிக்டட் வேல்யூ வந்திருக்கோ அது அப்புறம் பிளேயர் இன்புட் ஸோ ப்ரிடிக்டட் கோமா பிளேயர் இன்புட் ஓகே ஸோ ரெண்டுமே வந்ததுக்கு அப்புறம் நவ் வி ஹாவ் டு டைப் இஃப் பிளேயர் ஸ்கோர் ஸோ ஒன் அமௌங் யூ டோல் 50 ஸோ பிளேயர் ஸ்கோர் இஸ் ஈக்குவல் டு 50னா நம்ம என்ன பண்ணலாம் பிரிண்ட் கங்கராச்சுலேஷன் யூ ஒன் அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் போட்டுடலாம் ஓகேவா கங்கராச்சுலேஷன்
U1 அப்படின ஒரு டெக்ஸ்ட் போட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணிரலாம் பிரேக் பண்ணிரலாம் லூப் விட்டு ஓகே எல்ஸ் இப்போ இங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் எல்ஸ் னு கொடுக்க முடியாது ஏன் கிளியர் ஸ்கோர் 50 ஆ இருந்தா U1 வந்துரும் கிளியர் ஸ்கோர் 49 ஆ இருந்தாலும் வந்துரும் பிகாஸ் எல்ஸ் மீன்ஸ் அந்த கண்டிஷன் மேட்ச் ஆல அப்படிங்கிறது ஆனா இந்த இடத்துல என்ன பண்ணணும் நம்ம எல்ஸ் இஃப் கண்டிஷன் கொடுக்கணும் இந்த இடத்துல கொடுத்து கம்ப்யூட்டர் ஸ்கோர் equal to 50 ஆ இருந்தா இந்த இடத்துல பிரின்ஸ் சாரி யூ லாஸ்ட் இல்ல சாரி பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் எந்த மாதிரி வேணாலும் கொடுக்கலாம் கொடுத்து ஃபைனலா பிரேக் கிளியர் புரிஞ்சுதா எல்லாருக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க இந்த இடத்துல எனிபடி எனி டவுட் ஓகே எனி டவுட் Yes, no, okay. Manoj Kumar says no. What about others? Yes, ma'am. No doubts, right? Okay, wonderful. So now, இப்ப வந்து நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம் கேம் பிளே ஒரு தடவை ரன் பண்ணி ரெடியா வச்சுக்கலாம் இப்ப என்ன பண்ணணும்னா எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும் இன்போர்ட் ரேண்டம் இருக்கு 4 வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம் கவுண்ட் 0, கவுண்ட் 1, பிளேயர் ஸ்கோர் prediction function நம்மளுக்கு இங்க இருக்கு பாருங்க count 0 greater ஆ இருந்தா predict value 0 count 1 greater ஆ இருந்தா predict value 1 இல்லனா random 0,1 then we have our update counts function which keeps track of 0 1 1 values எவ்வளவு zeros இருக்கு எவ்வளவு ones இருக்குன்னு அப்டேட் பண்றதுக்கான நம்ம update counts function அது முடிஞ்சதுக்கு அப்புறம் score player score யூ computer score யூ increase பண்றதுக்காக okay and finally our game play இப்ப நம்ம டிஃபைன் பண்ண கேம் பிளே சோ எல்லாமே இங்க இருக்கு லாஸ்ட் ஒன்லி ஒன் திங் தட் ஐ நீட் டு டு இஸ் அந்த கேம் பிளே ஃபங்க்ஷன கால் பண்ணணும் பண்ணிட்டு நம்ம ரன் பண்ணோம்னா கீழே நமக்கு அவுட்புட் வரும் சோ இப்ப வந்து கவுண்ட் 0 0 இருக்கு கவுண்ட் 1 0 இருக்கு நான் சொன்ன 0 கொடுக்கறேன் 0 கொடுத்தா என்ன ஆகுது கம்ப்யூட்டர் வந்து 1 னு பிரெடிக்ட் பண்ணிருக்கு அதனால பிளேயருக்கு ஸ்கோர் கிடைச்சிருச்சு இப்ப நான் திரும்பி 0 னு போட்டா என்ன ஆயிரும் கம்ப்யூட்டர் கரெக்டா கண்டுபிடிச்சிரும் 0 ஜாஸ்தியா இருக்கு 1 கம்மியா இருக்கு அதனால 0 அப்படின்னு ஆனா நான் என்ன பண்றேன் 1 கொடுக்கறேன் இப்ப என்ன ஆயிரும் 0 1 ஈக்குவல் ஆயிருமா கம்ப்யூட்டருக்கு தெரியாது பட் ரேண்டமா பிரெடிக்ட் பண்ணிச்சு இப்ப பாத்தீங்கன்னா திரும்பியும் நமக்கு தான் ஸ்கோர் கிடைச்சிருக்கு சோ நம்ம வந்து ஒரு வேல்யூ சைடா பார்ஷியலா இல்லாம ஈவனா கொடுத்துட்டே வந்தோம்னா வி வில் வின் ஆனா இப்ப நான் திரும்பி 1 கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன் லெட் மீ கிவ் 1 அகேன் சோ பாத்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு இந்த இடத்துல நான் 1 கொடுத்துருக்கேன் கம்ப்யூட்டர் 1 ப்ரிடிக்ட் பண்ணிருச்சு அதனால கம்ப்யூட்டருக்கு 1 ஸ்கோர் வந்துருச்சு ஏன் இது வந்தது பிகாஸ் த கம்ப்யூட்டர் த நம்பர் ஆஃப் 1 இஸ் கிரேட்டர் தென் த நம்பர் ஆஃப் 0 ஓகே எனி டவுட் நோ மேம் நோ மேம் ஓகே ஓகே வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் சோ வி ஹவ் கம்ப்ளீட்டட் தி ஆக்டிவிட்டி இப்போ உங்களுக்கு இதுல இருந்து ஏதாவது க்வெஸ்சன்ஸ் கேட்கணும் அப்படின்னா இப்ப கேளுங்க என்கிட்ட எனி க்வெஸ்சன்ஸ் நோ க்வெஸ்சன்ஸ் மேம் ஐ ஹேவ் டவுட் எஸ் சக்திவேல் கேளுங்க என்ன டவுட் கன்ஃபியூஷன் இன் எல்ஸ் இஃப் கண்டிஷன் else if condition okay so ipo if else if edhukku kudupom appadina for example ipo oru condition ipo enna nam oru example eduthe paakalam wait so in the edathula parunga user oru input kuduthirukanga computer onnu predict panniruku correct ah idhula enna vaayp irukku rendu choice onnu match aagum illa match aagam pogum correct ah in those cases we will use if else else ku condition kudukka vendiyadilla so match aichuna if condition true aayi if ku la enna irukko adella execute aagum match aagala appadina false aaircha condition appa else la irukkaradala execute aagum ana inda edathula pathinga na nama vandu score check pandrom if player score is equal to 10 player score 10 a irundha neenga win pannitinga neenga potirukku illa else la enna la iruka vaayp irukku player score 9 a iruka vaayp irukku 8 7 6 அதெல்லாமே எல்ஸ்ல தான வரும் அதனால இந்த இடத்துல எல்ஸ் இஸ் நாட் கம்பேட்டபிள் யூ ஹேவ் டு கிவ் another proper condition அதனால தான் எல்ஸ் இஃப் குடுக்குறோம் எல்எஸ் எல்எஸ் அண்ட் யூ ஆர் செக்கிங் தி கம்ப்யூட்டர் ஸ்கோர் இஸ் ஈக்குவல் டு 10 ஆர் நாட் ஏன்னா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்களுக்கு 10 வந்தாதான் நம்ம கேமை முடிக்கணும்
இல்லையா we can't just end it in between புரிஞ்சதா சக்திவேல் உங்களுக்கு ஓகே மேம் புரிஞ்சு மேம் ஓகே வேற யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க no doubts no doubts ma'am okay wonderful ma'am I think that's it from my side I think I've taken some little extra time I'm so sorry for that hello Raktima ma'am yes ma'am I'm there right children you have any doubts that you'd like to ask ma'am did you all enjoy the activity any doubts Mm-hmm. Yes, ma'am. Okay, so that yes was for enjoyment, or do you have any doubts? You can ask ma'am because I didn't understand anything. The entire session was in Tamil, but I guess the children connected better. Hopefully, yeah. Yes, ma'am. Very much. That's great. So can we all cheer for ma'am? If we all enjoyed the session so much, can we all open our videos, cheer for ma'am? She explained the session so well. Yes, can we all cheer for ma'am? I think Abhinavya has opened her video. Others? Okay, so let's cheer for ma'am that she explained the session so well. We enjoyed the activity. Let's cheer for ma'am. Come on, let's clap. Okay, you can all unmute and speak because you are on mute. We can't listen to the sound. Okay, great. Thank you so much. Thank you. I think Durga ma'am has also shared one feedback link. Okay, you can fill the feedback form and you get your 1 month free Myon Digital Library access. Thank you so much. Thank you so much, ma'am. Today's class was nice and they have this. Thank you so much, ma'am. We just really enjoyed today's session. So, children, are you all excited to do more and more coding? Do you want to learn more coding? Do more and more fun activities in the future as well. Okay, we have enjoyed the session. Thank you, Shaktival. That's great. Yes, you want. Okay. Okay, Bala sir, I think they are all very excited. We are really looking forward when we can start the coding classes in your school. Okay, great. Thank you so much, Nandini ma'am. Lovely session. I really think that the school has enjoyed. Today is the last day of the week-long session that we have, and we had a finally Tamil teacher, so that was a nice surprise for the students as well. Okay. In fact, I enjoyed the session because the kids were so interactive, right? Yeah. You know, everyone was like unmuting themselves and saying yes, ma'am, no, ma'am, right? So I really like that. Like kids interacting, that's what makes the session so wonderful. Thank yes, you all. Yes. Had a great session. And it does not feel like we are online. It felt like that we all are together and doing the session and learning from ma'am. So thank you so much, everyone. It was a lovely session. Thank you, Nandini ma'am, once again. And thank you, Bala sir. Thank you, Durai sir. Thank you, Durga ma'am. Thank you, Tyagarajan sir. Thank you, students, for joining in for the session. We had a lovely session. We had a lovely week. I hope you enjoyed all the four sessions equally. And we will meet you soon again with all more fun sessions. Okay. Till then, all of you stay safe and take care. Thank you so much. Thank you. Thank you, ma'am. Bye. Bye, everyone. Take care. Stay safe and stay indoors and keep on practicing coding. Yes. Thank you, ma'am. Thank you so much. Bye. Bye.